ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளின் கூட உங்களோட கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் செய்த உதவிக்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் அவளோடு கூட இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க நீங்கள் கூடி வந்திருக்க நினைக்கும் பொழுது நான் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது இருக்கிற பார்க்கிறோம் மேலும் மேலும் விருத்தி அடைய நம்முடைய கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக. இந்த நாளுடைய தியானத்துக்காக வேதத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். யோபேலின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. யோபேலின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 31, 32 வசனங்களை வாசித்து 32வது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். வாசிப்போமா? கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வரும் முன்னே. இங்கே பக்தனாகிய யோபேல் சொல்லுகிறார், கர்த்தருடைய பெரியதும் பயங்கரமான நாள் வரும் முன்னே சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும். சந்திரன் இரத்தமாகவும் மாறும். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். கர்த்தர் சொன்னபடியே சீயோன் பர்வதத்திலும் எருசலேமிலும் கர்த்தர் வரவழைக்கும் மீதியாய் இருப்பவர்களிடத்திலும் கர்த்தர் வரவழைக்கிற மீதியாக இருக்கிறவர்களிடத்திலும் ரட்சிப்பு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். பிரைஸ் தி லார்ட். யோபேல் ஆண்டவராக இருக்கிற இயேசு பிறக்கிறதுக்கு நூற்றுக்கணக்கான சில நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக கர்த்தருடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். ஹல்லேலூயா. யாருக்கு சொல்லுகிறார்? கர்த்தரை அறிந்து கர்த்தரை விட்டு விலகி கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் அவரை விட்டு விலகி கொண்டு போகிறபடினாலே ஒரு நாள் வரும். அந்த நாள் எப்படி இருக்கும் என்று சொன்னால் கர்த்தருடைய பெரிதான பயங்கரமான நாளாக இருக்கும் என்று அவர் இங்கு சொல்லி வருகிறார். அந்த நாள் சூரியன் நிழலாகவும் சந்திரன் எப்படியாக மாறிவிடும் என்று சொல்லுகிறார், ரத்தமாக மாறிவிடும். அது மிக ஒரு பயங்கரமான நாள். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. அந்த பயங்கரமான நாளை கர்த்தருடைய நாள் என்று சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால் அந்த நாள் கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பின் நாளாக அந்த நாள் இருக்கும் என்று அவர் அங்க சொல்லி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தேவன் இதுவரை அவர் படைத்த சூரியன்ல ஒரு குறைவும் இல்லை. இதுவரை அவர் படைத்த சந்திரன்ல என்ன இல்லை, ஒரு குறைவும் இல்லை. அவர் படைத்த எல்லா இயற்கை வளங்களும் எல்லாமே நிறைவாகத்தான் இருக்கிறது. மனிதனின் கர்த்தர் நிறைவாகவே வைத்திருக்கிறார். ஆமென். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. சோ அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் இந்த மனுப்புத்தர்களுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நாள் வரக்கூடிய அந்த நாட்கள்ல சூரியன் இருளாகவே போய்விடும். அதுல எந்த ஒரு வெளிச்சம் என்ன செய்யாது, இருக்காது. ஏனென்று சொன்னால் மிகவும் பிரகாசம் உள்ள மகிமை உள்ள தெய்வம் அங்கே வாசம் பண்ணதுனால அவருக்கு முன்பதாக சூரியன் ஏமாத்திரம். இல்லையா? ஸோ அந்த சந்திரனும் அவருக்கு முன்பதாக ஏமாத்திரம். ஆனாலும் கர்த்தர் இங்கே சொல்லுகிறார், அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் என்ன செய்யறோம், வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த கடைசி காலமாக இந்த காலம் இருக்கிறபடினாலே இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு இக்கட்டான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளை நம்ம ஆலயங்களில் கர்த்தரை நம்ம என்ன செய்ய முடியவில்லை, தொழுது கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் நாம் அதை வேற வழி இல்லாமல் மனப்பூர்வம் நினைச்சிரும் ஏற்றுக்கொள்கிறோம். காரணம் இந்த கொரோனாவின் நிமித்தம், அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்தின் நிமித்தம் நாம் இந்த ஞாயிற்றுக்கிழமையில கூடி கர்த்தரை தொழுது கொள்ள முடியாதபடிக்கு ஒரு இக்கட்டான காலத்தில் இருந்தாலும் இப்படிலாம் ஒரு காலம் வரும் என்று கர்த்தர் ஏற்கனவே முன்குறித்தார். கர்த்தருடைய வருகையானது ஓய்வு நாளையாவது மற்ற நாட்களையாவது இருக்காதபடிக்கு அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சிந்தார் சொல்லியிருந்தார். ஆகவே கர்த்தருடைய நாள் ஒரு நாள் சீக்கிரமாக இந்த பூமிக்கு வரப்போகுது. அதுக்கு முன்பதாக ஆண்டவர் சொன்ன ஏராளமான அற்புத அடையாளங்கள் தேசத்தில் என்ன செய்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற இந்த கொள்ளை நோய்களும் பல வகையான வாதைகளும் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. ஆனால் இவைகள் அத்தனை நடுவிலும் அவரை தொழுது கொள்கிறவன் எவனோ கர்த்தர் அவனை ரட்சிக்கிற தேவனாகவே இருக்கிறார். ஒரு மரணத்துக்கு எதுவான கொடிய வியாதிகளா இருந்தாலும் அல்லது தேசத்துல வேற எந்த வகையான இக்கட்டான காரியமா இருந்தாலும் எந்த மனிதன் கர்த்தரை தொழுது கொள்கிறானோ, எந்த குடும்பம் கர்த்தரை தொழுது கொள்கிறார்களோ, எந்த சபையில கர்த்தரை ஆராதிக்கிறார்களோ அந்த சபை, அந்த குடும்பம், அந்த மனிதன் அவனுக்கு மீட்கப்படுகிறவனாக காணப்படுகிறான். பாவம் செய்கிற எந்த மனிதனும் பாவத்துக்கு அடிமையாக இருப்பது போல இந்த உலகத்துல தீங்கு அனுபவிக்கக்கூடிய எல்லா மனிதரையும் ரட்சிக்க தேவன் சித்தம் உள்ளவராக இருக்கார். ஆனால் கர்த்தர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறது என்னவென்றால் நீங்களும் நானும் கர்த்தரிடத்துல வர வேண்டும். நீங்களும் நானும் கர்த்தரை என்ன செய்ய வேண்டும், எந்த சூழ்நிலையிலும் தொழுது கொள்ள வேண்டும். இப்ப என்ன, யாரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார்? நம்ம தொழுது கொண்டா என்ன, தொழுது கொள்ளாமல் போனா என்ன
ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நாம என்ன செய்ய முடியாது, சப்பு கட்ட முடியாது. அது அப்படிப்பட்ட காலம் அல்ல. இது ஒரு இடுக்கமான காலம். இந்த இடுக்கமான காலத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இடுக்கமான காலத்துல தான் கர்த்தரை நாம் என்ன செய்ய வேண்டும், அதிகமாக தொழுது கொள்ள வேண்டும். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்த நாட்கள்ல அவருடைய பரிசேயருடைய சீசரும் யோவானுடைய சீசரும் கேட்டாங்க, பரிசேயருடைய சீசரும் யோவானுடைய சீசரும் என்ன செய்றாங்க, உபவாசிக்கிறார்களே, உம்முடைய சீசர்கள் என்ன செய்யறதில்ல, உபவாசிக்கிறது இல்லையே என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்டாங்க. ஆண்டவர் சொன்னார், மணவாளன் தங்களோடு இருக்கும் பொழுது மணவாளுடைய தோழர்கள் யாராவது உபவாசிப்பார்களா? மணவாளன் ஒரு நாள் அவர்களை விட்டு எடுபடக்கூடிய நாள் வரும். அந்த நாள் அவங்க என்ன செய்வாங்க, உபவாசிப்பார்கள் என்று ஆண்டவர் அங்க சொன்னார். ஏற்கனவே ஆண்டவர் சொன்னார், நீங்கள் விழித்திருந்து ஜெபிங்கள் என்று பல காரியங்களை அவ்வப்பொழுது சீசர்களுக்கு சொல்லியிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு காலங்கள் வருகிறதை கர்த்தர் முன்குறித்துதான் நீங்கள் இவ்வகையான பிசாசுகள் ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் என்று வேறு எதுனாலும் போகாது என்று கர்த்தர் என்ன செஞ்சிருந்தார், சொல்லியிருந்தார். ஜெபிக்கும்படி கற்றும் கொடுத்தார். சீசர்கள் கற்று கேட்டார்கள், ஆண்டவர் கற்றும் கொடுத்தார். ஆனாலும் தேவன் எதிர்பார்க்கிற அளவுக்கு அவங்களுடைய ஜெப ஜீவியங்கள்ல எந்த ஒரு முன்னேற்றம் என்ன செய்யல, காணப்படவே இல்லை. ஆகவே ஒரு நாள் வந்தது, கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மரித்து உங்களுடைய பாவங்களுக்காக என்னுடைய பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள்ல உயிர்த்தெழுந்தார். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. பிறகு அவ்வப்பொழுது அவர்களுக்கு தரிசனமாகிக் கொண்டிருந்தார். தான் உயிரோடு கூட இருக்கிறதாக சுமார் 40 நாட்களாக இடப்பட்ட நேரங்களில் அங்கெங்குமாக அவர்களுக்கு என்ன செய்தார், தரிசனம் காமித்துக் கொண்டிருந்தார். இறுதியாக கர்த்தர் அவர்களை மலைக்கு அழைத்து கொண்டு போய் அவர்களை ஆசீர்வதிக்கும் போது கர்த்தர் என்ன செய்தார், எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்பொழுது ஒரு மேகம் அவரை மறைச்சதாக பார்க்கிறோம். அப்பொழுது அந்த நேரத்தில் தூதர்கள் இறங்கி வந்து, நீங்க அண்ணாந்து பார்த்து கொண்டு, கலிலேய மனிதர்களே அண்ணாந்து பார்த்து கொண்டு இருக்கிறீர்களே, உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட இயேசுவானவர் இந்த பூமிக்கு என்ன செய்வார், மறுபடியும் என்ன செய்வார், வருவார் என்று சொன்னார். அதனால ஆண்டவர் அந்த எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக தம்முடைய சீசர்களிடத்தில் அவர் அங்கு சொன்னார், நீங்க எங்கும் போகாமல் எருசலேமில் தரித்திருந்து என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய நாளை நீங்கள் காணும்படியாக, கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, கர்த்தருடைய மகிமையை நீங்கள் காணும்படி என்ன செய்யுங்க, எருசலேமில் காத்திருங்கள் என்று சொன்னார். இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு 10 நாட்கள் அப்போஸ்தலர்கள் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் என்ன செய்தார்கள், தரித்திருந்தார்கள். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. சுமார் ஒரு 120 பேர் தரித்திருந்ததாக அப்போஸ்தலர் முதல் அதிகாரத்தில் என்ன செய்றோம், வாசிக்கிறோம். அவர்கள் 10 நாள் தரித்திருந்து உபவாசத்திலும் ஜெபத்திலும் தரித்திருந்த பொழுது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், பெந்தேகோஸ்தே நாள் வந்த பொழுது அவர்கள் அத்தனை பேர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்தார், இறங்கி அவர்களை நிரப்பினார். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. இறங்கி நிரப்பினார். ஆகவே சனங்கள் பிரமித்த வண்ணமாக பலதொரு வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் நடுவில் பேதுரு எழுந்திருந்து இந்த வசனத்தை மேற்கொண்டுதான் அவர் என்ன செய்யறார், அங்கே பிரசங்கிக்கிறார். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. என்ன சொல்கிறார், கர்த்தருடைய நாள் வரும் என்று அவர் அங்கே சொல்லி இருக்கிறார். யோவேல் தீர்க்கதரிசி சொல்லி இருந்தார். அவர் சொன்னபடிதான் இப்பொழுது இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நீங்க காண்கிறபடி இவர்கள் பரிசுத்த ஆவியினால நிரம்பி இருக்கிறதாக அவர் என்ன செய்தார், சொல்லி அவர்களுக்கு கர்த்தருடைய வசனத்தை என்ன செய்தார், விவரித்து பிரசங்கித்தார். பேதுரு விவரித்து பிரசங்கித்த பொழுது அன்றைய தினத்திலே தங்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஆண்டவராக சுமார் அந்த நாளில் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டதாக அப்போஸ்தலர் 2:41 நம்ம என்ன செய்யறோம், வாசிக்கிறோம். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. இவ்வளவு பெரிய எழுப்புதலுக்கு ஒரு முன் அடையாளமாக சொல்லப்பட்டதான் இந்த வசனம். நம்ம இந்த யோவேல வாசித்தோம் பாத்தீங்களா, 32:32 என்ன வாசிக்கிறோம், அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனோ அவன் மட்டும் என்ன செய்வான், ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லுகிறார். ஐயா, ரட்சிக்கப்படுவதற்கு வேற நாமமே இல்லை. உலகத்துல எத்தனையோ நாமங்கள் இருக்கலாம், ஆனா கர்த்தரை தொழுது கொள்கிற மனிதனுக்கு மாத்திரமே அவர் அந்த ரட்சிப்பை என்ன செஞ்சிருக்கிறார், அருளுகிறார். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசிகள் நிரப்பப்படுவார்கள். பரிசுத்த ஆவியினால் என்ன செய்வாங்க, தீர்க்கதரிசிகள் நிரப்பப்பட்டார்கள். ஆசாரியர்கள் என்ன செய்தார்கள், நிரப்பப்பட்டார்கள். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல அவர் விசுவாசிக்கிற யாவரையும் கர்த்தர் என்ன செய்றார், நிறைக்கிற தேவனாக இருக்கிறார். புறஜாதியா கூட இருக்கலாம், ஆனா எப்போ
ஏசப்பாவை சொந்த இரட்சகராக நீங்க அவரை விசுவாசிக்கிறீர்களோ அப்பொழுதே உங்களையும் அவர் நிரப்ப வல்லமையுடையவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு தீர்க்கதரிசிகள் தான் பல இடங்களில் நிரப்பப்பட்டார்கள். அன்றைக்கு ஆசாரிகள் தான் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி என்ன செய்தார்கள்? நிரப்பப்பட்டார்கள். ஆனா இன்றைக்கு கர்த்தர் அந்த ஸ்தானத்துக்கு ஈக்குவலாக உங்களையும் என்னையும் அவர் கொண்டு வருகிறவராக இருக்கார். எப்போ நாம் கர்த்தரை எப்போ தொழுது கொள்கிறோமோ அப்பொழுது அவர் நம்ம நிரப்புற தேவனாக இருக்கிறார். இது ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு காரியம். பிரைஸ் தி லார்ட். பைபிள்ல அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரத்துல 30-31 வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, பவுல் அடியாரும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அங்கே அவர்களை பாடி கர்த்தரை துதித்த பொழுது பரிசுத்தாவின் அபிஷேகம் வல்லமை அந்த இடத்துல இறங்கி வந்த பொழுது அவர்களை கட்டியிருந்த கட்டுகள்லாம் என்ன செய்தது? அவிழ்க்கப்பட்டதாக பார்க்கிறோம். எல்லாம் தகர்ந்து போயிட்டு அங்கே நடந்த சம்பவத்தை அவன் அந்த சிறைச்சாலை அதிகாரி உணர்ந்து கொள்ளாமல் எல்லா கைதிகளும் தப்பிட்டாங்க. ஏதோ ஒரு அசம்பாதம் நடந்துருச்சு. அந்த சிறைச்சாலை கதவுகள்லாம் தகர்க்கப்பட்டது, எல்லாம் தகர்க்கப்பட்டது. இப்ப பார்த்து இருட்டா இருக்குது, ஜனங்கள் எல்லாம் தப்பி ஓடிட்டாங்கன்னு சொல்லி தன்னை மாய்த்து கொள்ள அவன் பட்டயத்தை எடுத்த பொழுது பவுலடியார் அங்க சொல்லுகிறார், நீ எந்த தீங்கனை செய்ய வேண்டாம், நாங்கள் எல்லாரும் இங்க இருக்கிறோம் என்று சொன்ன பொழுது அவன் தீபங்களை கொண்டு வந்து உள்ளே பிரவேசித்த பொழுது பார்த்தீங்கன்னா அங்க பவுல் இருக்கிறார், சீலா இருக்கிறார், எல்லாரும் கட்டப்பட்ட இடத்துல இருந்தாங்க. ஆனா ஒரு அற்புதம் என்னவென்றால் கட்டுகள் யாருக்கும் இல்லை, எல்லா கட்டுகளும் அவருடைய நீதியும் நேர்மையும் தேவன் அங்க விளங்க செய்தார். ஓடலாம்ல, திருடனா இருந்தா தானே ஓடுறதுக்கு. பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் இருந்தபடினாலே ஒருவரும் அந்த இடத்துல ஓடவில்லை. கண்ட காட்சி, கண்ட அற்புதத்தை கண்ட பொழுது அவன் முகங்குப்புற விழுந்து அவன் சொல்லுகிறான், ஆண்டவருமாறே நான் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். 30-31 வசனங்களை வாசிக்கும் பொழுது அங்க பவுல் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். இந்த சிறைச்சாலை அதிகாரி ஒரு புறஜாதியான ஒரு மனிதன். அவன் யூதன் அல்ல. சொல்லுங்க, அவர் யார் இல்ல? யூதன் இல்ல. கர்த்தரை அவன் அறிந்தவனும் இல்லை. ஆனா இங்கே கர்த்தர் அவனுக்கு தன்னை வெளிப்படுத்த சித்தமானார். கர்த்தர் அவனுக்கு தம்முடைய மகிமையை காண சித்தமானார். அவன் கர்த்தருடைய வல்லமையை புரிந்து கொள்ளும்படி தேவன் ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பித்தார். ஆகவே பவுலும் சீலாவும் பாடி துதித்த பொழுது அற்புதங்கள் நடந்துச்சு. ஆனா அந்த அற்புதத்தை அவன் உணராதிருந்தான். இப்பொழுது அவன் உணர்ந்து கொள்கிறான். மாத்திரமில்லை, 32-33 வசனங்களை வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த சிறைச்சாலையுடைய அந்த தலைவனும் அவனுடைய வீட்டாரும் அவன் குடும்பத்தாரும் எல்லாரும் அந்த இரவுல சத்திய வசனத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அவர் பிள்ளைகளாக அவர் அங்கீகரிக்கப்பட்டார்கள். ஆமென் சொல்லுங்க. பிரைஸ் தி லார்ட். யாரு ரட்சிக்கப்படுவானா? எந்த மனிதன் இயேசுவை ஆண்டவர் என்று விசுவாசிக்கிறானோ அந்த மனிதனுக்கு அவர் ரட்சிப்பார்கள் தேவனா இருக்கார். ஆகவே சபையே, தேசமே ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படி உங்களுக்கு ஒரு அழைப்புதல் வருகிறது. நீங்கள் அவரை உண்மையாகவே தொழுது கொள்ளுங்கள். கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் நம் தொழுது கொள்ளக்கூடிய காலம் வரும் என்று ஆண்டவர் சொன்னார். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. பிரைஸ் தி லார்ட். இதுதான் அந்த நேரம், இதுதான் அந்த சூழ்நிலை. ஒருவேளை நம்ம கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து தொழுது கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு இக்கட்டான காலமா இருந்தாலும் நீங்க இருக்கிற இடத்துல இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக நீங்க ஸ்தோத்திரித்து பாடி ஆண்டவரை ஆராதித்து காத்திருக்கிறபடினாலே இந்த வார்த்தை உங்களுக்கு மாத்திரமில்லை, இந்த வசனங்களை கேட்கிற யாவருக்கும் அது ஒரு பெரிய ஒரு விடுதலையாக அமையும் என்கிற எந்த ஒரு சந்தேகம் இல்லை. ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 1 சாமுவேலின் புஸ்தகம் முதல் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு 27வது வசனத்தையும் 28வது வசனத்தையும் நாம் வாசிக்க போறோம். 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 1ஆம் அதிகாரம் 27-28 வசனங்களை வாசி. இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன். இங்கே அன்னாள் என்கிற அந்த அம்மா வந்து அந்த நாட்கள் இருந்த பிரதான ஆசாரியனாகிய ஏலி இடத்துல வந்து சொல்றாங்க, இந்த பிள்ளைக்காகத்தான் நான் அவரிடத்துல என்ன செஞ்சேன்? விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்தில் கேட்ட, அவள் அங்க சொல்லுகிறாள், நான் கர்த்தரிடத்துல கேட்ட என் விண்ணப்பத்தின்படியே எனக்கு கட்டளையிட்டார். கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டார். நல்ல கவனிங்க. நான் இந்த பிள்ளைக்காகவே என்ன செஞ்சேன்? விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்துல
கத்தரிடத்துல கேட்ட என் விண்ணப்பத்தின்படியே எனக்கு கட்டளையிட்டார். அவர் என்ன சொல்லி எப்படி வேணும் என்று சொல்லி அப்பாட்ட அந்த அம்மா வேண்டுதல் செஞ்சாங்களோ அப்படியே அதுல சிறியதளவு கூட பிசுகில் ஏற்பட்டு விடாமல், சிறியதளவு கூட குறைய இல்லாமல் அப்படியே கர்த்தர் செய்தார். வாசிங்க. என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்டபடியினால், அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியால், அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும், அவன் உயிரோடு இருக்கும் சகல நாள் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றார். கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றார். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். ஆமென். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. கடைசி வசனம் ரொம்ப பிடிச்ச வசனம். அதுல பாத்தீங்கன்னா அங்க சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்றால் அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. நம்ம யோவேல் தீர்க்கதரிசி என்ன சொல்லுகிறார்? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் என்ன செய்வானா சொல்லுங்க? ரட்சிக்கப்படுவான். ஆனா இங்கே அன்னாள் என்கிற ஒரு அம்மாவை பார்க்கிறோம். அவர்கள் வாழ்ந்த நாட்களிலே அவர்கள் மலடியாக இருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு குழந்தை இல்லாது இருந்தபடினாலே அவர்கள் தன்னுடைய கணவனுக்கு அவர்களே பெனிலாலை திருமணம் செய்து வைத்து, பெனிலாவுக்கு சுமார் ஏறக்குறைய ஒரு 6 பிள்ளைகள் என்ன செஞ்சுட்டாங்க, பிறந்துட்டாங்க. ஆனாலும் அன்னாளுக்கோ ஒரு குழந்தையும் இல்லை. பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. சோ இந்த நிலையில தான் அவங்க ராமாவில இருந்து வந்து இப்பொழுது அங்கே சிலோவுக்கு வந்து அங்கே கர்த்தருடைய ஆலயத்தில் கர்த்தரை என்ன செய்தார்கள், பணிந்து கொண்டார்கள். கர்த்தரை பணிந்து கொண்டது மாத்திரமில்ல, முதல் அதிகாரத்தில் அந்த அம்மா ஆண்டவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு விண்ணப்பத்தை என்ன செஞ்சாங்க, வைக்கிறாங்க. ஆண்டவரே, உமது அடியாளை நீங்க நினைவு கூர்ந்து ஒரு அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளை என்னை தருவீரானால் நான் அவனை என்றென்றைக்கும் உமக்கு பணிவிடை செய்யும்படியாக நான் அவனை உமக்கே நான் ஒப்பு கொடுப்பேன் என்று அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, ஒரு பெரிய வேண்டுதலை வைத்தாங்க. அந்த வேண்டுதலை கர்த்தர் அருளை செய்தார். ஆமென் சொல்லுங்க. பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. அந்த வேண்டுதலை கர்த்தர் அருளை செய்தார். ஆகவே நம்முடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து நாம் வேண்டுதல் செய்யும் பொழுது கர்த்தர் பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அன்னாள் வீட்டில் ஜெபிக்காதவள் அல்ல. சொல்லுங்க, அன்னாள் என்ன செய்யறதில்ல, வீட்டில் ஜெபிக்காதவள் அல்ல. அவள் வீட்டில் நல்லா ஜெபிக்கிறவள் தான். வீட்டிலையும் நல்ல உபவாசமோ மற்ற காரியங்களோ செஞ்சிருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் தன்னுடைய துக்கத்தையும் தன்னுடைய வேதனையும் தெரிவிக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் கர்த்தருடைய சமூகமே இல்லாமல் வேறு ஒன்றுமே கிடையாது. சொந்தக்காரன் வீட்டில் போய் முகவாடலாம் இருக்க முடியாது. நம்ம வீட்லயும் முகவாடலாம் இருக்க முடியாது. எங்கேயும் முகவாடலாம் இருக்க முடியாது. எங்க முகவாடலாம் தான் 4 பேர் 4 கேட்கத்தான் செய்வாங்க. ஆனா கர்த்தருடைய சமூகத்துல அவங்க கேட்கிறோட சரி, கர்த்தருடைய சமூகத்துல நீ முகபாடலா இருப்பாயானால் ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறவர் கர்த்தர் இருக்கிறார். உனக்கு என்ன ஆயிற்று என்று கேட்கிறவர் கர்த்தர் இருக்கிறார். உன்னுடைய குறைவு என்ன என்பதை பார்க்கிறவர் இங்கே கர்த்தருடைய ஆலயத்தில் இருக்கிறார். அவர் உன் வேண்டுதலை கருத்தாக கேட்டு பதில் அருளுகிற தேவனா இருக்கிறார். ஆகவே ஒரு மனிதன் கர்த்தருடைய சமூகத்துக்கு வருவதற்கு தாமதிக்கவும் கூடாது, அதற்குரிய நேரங்களையும் காலங்களையும் வீணாக்கவும் கூடாது. ஆமென் சொல்லுங்க. ஆகவே இந்த அன்னாள் கர்த்தருடைய சமூகத்துல வந்து அவள் விண்ணப்பம் செய்ததே இஸ்ரவேலின் தேவன் அந்த விண்ணப்பத்தை கேட்டார். இப்பொழுது அந்த நன்மையை பெற்றுக்கொண்டவளாய் சிலோவில் இருக்கிற தேவனுடைய ஆலயத்துக்கு வந்து அங்கே தன்னுடைய பொருத்தனையை அவங்க சொல்லுகிறார். ஐயா, நான் இவ்வளவு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு முன்பதாக அல்லது குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பதாக நான் இந்த இடத்துல இருந்து உங்க இடத்துல இருந்து அந்த விண்ணப்பம் பண்ண ஸ்திரீ நான் தான். நான் என்ன விண்ணப்பம் பண்ணனோ, நான் என்ன ஏசப்பாட்ட கேட்டனோ அதை ஏசப்பா எனக்கு என்ன செஞ்சிருக்காங்க, வாய்க்க செஞ்சிருக்கிறாங்க. வசனம் 27 பாருங்க. இந்த பிள்ளைக்காக நான் என்ன செய்தேன், விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்திலே கேட்ட என் விண்ணப்பத்தின்படியே எனக்கு கட்டளையிட்டார். நான் கர்த்தரிடத்தில் என்ன கேட்டனோ அதுல எந்த ஒரு பிசைகள் இல்லாமல் எனக்கு அவர் என்ன செய்தார், கட்டளையிட்டார் என்று சொல்கிறார். மாத்திரமா வசனம் 28 வாசிக்கும் போது, ஆகையால் அவன் கர்த்தருக்கு என்று கேட்கப்பட்டபடியால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுத்திருக்கிறேன் என்று அவள் அங்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பெரிய ஒரு அற்புதமான காரியம். நல்லா கவனிக்க வேண்டும். சாமுவேல் மிகவும் சிறு பிள்ளையா இருக்கிறார், பால்குடி மறந்திருக்கிறார்.
அவர் பெரிய 10 வயசு 12 வயசு பையன்லாம் கிடையாது. அவர் சுமார் ஒரு வேத பண்டிதர்கள் ஒரு 3 வயது அப்படித்தான் கணக்கு பண்றாங்க. ஒரு 3 வயதோ அதுக்கு மேலேயோ கொஞ்சம் அந்த அளவு தான் ஒரு 3 வயதா என்ன செய்றாங்க கணக்கு பண்றாங்க. சரி, எத்தனை வயது இருந்தாலும் என்ன, அவர் சிறு பிள்ளையா இருந்தார். அது மிக முக்கியமானது. பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. அவர் அந்த சிறிய வயதிலேயே அவர் கர்த்தரை பணிந்து கொண்டார் என்றால் அது எவ்வளவு மேன்மையான காரியம். நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய குழந்தைகள் கரத்த வசத்தை அல்லலியா சொல்லிட்டுனா நம்முடைய இருதயம் என்ன செய்து நிரம்புது. அல்லலியா சொல்லு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது அல்லலியா சொன்னா நமக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு. வார ஆண்களுக்கு பிரைஸ் தி லார்ட் கொடுன்னு சொல்லும் பொழுது அது கையை நீட்டுச்சுன்னா அதுவும் பெரிய ஒரு சந்தோஷமா நமக்கு என்ன செய்து இருக்கிறது. ஆனால் சாமுவேல் அப்படி அல்ல. அவைகளை பார்க்கிற 1000 மடங்கு மேன்மை அவன் கர்த்தரை பணிந்து கொண்டான். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. சிறு வயதிலே அவர் என்ன செய்தார்? கர்த்தரை என்ன செய்தார்? பணிந்து கொண்டார். நல்லா கவனிக்க வேண்டும். நீண்ட காலம் உங்களுக்கு குழந்தை கிடையாது. தன்னுடைய அநேக காலங்களுக்கு பிறகு கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த குழந்தை. அந்த குழந்தை கொண்டு விட்டுட்டு வருவது லேசான காரியம் இல்லை. ஆனா அவளுக்கு தெரியும், நான் ஆண்டவரிடத்தில் கேட்டிருந்தேன், ஆண்டவர் எனக்கு இந்த அற்புதத்தை செஞ்சிருக்கிறார், இனியும் அவர் எனக்கு செய்ய வல்லவர். ஆமென். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. சொல்லுங்க, இனியும் அவர் எனக்கு செய்ய வல்லவர். நான் என் நிந்தை நீங்க கேட்டேன், என் நிந்தையை நீக்குனவர் தொடர்ந்து எனக்கு இரக்கம் செய்ய வல்லவர். ஆகவே நான் இந்த பொருத்தனையே கர்த்தருக்கே நான் செலுத்துகிறேன் என்று சொல்லிட்டு அவருக்கு எவ்வளவு தெளிவாக எடுத்து சொல்லியிருக்க வேண்டும். தம்பி, அம்மா உங்களை கொண்டு விட்டுட்டு வருகிறேன், பிறகு வருஷத்துக்கு ஒரு முறை வரும்பொழுதுதான் உங்களை என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஓயாம என்ன செய்ய முடியாது? பார்க்க போக முடியாது. அந்த பிரிவினை பெரிய பிரிவினை தான். ஆனாலும் அந்த பிரிவினையிலும் கர்த்தர் அங்க மகிமை அடைகிறான். கர்த்தரை பணிந்து கொண்டான். கர்த்தரை பணிந்து கொண்டான். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகள் கர்த்தரை பணிந்து கொள்ளும்படி கற்றுக் கொடுக்க வேண்டும். உங்க பிள்ளைகள் கர்த்தரை தான் பணிந்து கொள்ளணும். ஊர் காரியத்துல மைண்ட் அது போறதுனால நமக்கு ஒரு ரொம்ப பெருமை வந்துடக்கூடாது. என் பிள்ளை செல்லில் அப்படி ஆடுறான் இப்படி ஆடுறான்னு சொல்லி அது உங்க பிள்ளையை ஆட்டி விட்டு போயிடும். ஆகவே கர்த்தரை பணிந்து கொண்டால் அந்த பிள்ளையை கர்த்தர் மேன்மைப்படுத்துற தேவன். ஆகவே இப்போ சரி, குறிப்பிட்ட காலம் ஆயிடுச்சு, அவர் வாலிபன் ஆயிட்டார். அவர் தன் இஷ்டம் போல நடக்கல. அவர் என்ன செய்யல? தன் இஷ்டம் போல நடக்கல. ஏனென்று சொன்னால் அவர் சிறு வயதிலேயே கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார். அந்த நாட்கள கர்த்தருடைய வார்த்தை ஒரு அபூர்வமா இருந்த காரியம். ஏதோ என்றைக்கோ யார் மூலமோ ஏதோ ஒரு வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை வரும். ஆனா அந்த வார்த்தையே சாமுவேலுக்கு வரும்படியாக தேவன் அனுப்புகிறார். அந்த காலத்துல வாழ்ந்த காலத்திலேயே சாமுவேல் தான் அந்த நியாயாதிபதியாகவும், சாமுவேல் தான் தீர்க்கதரிசியாகவும், சாமுவேல் தான் ஜனங்களுக்காய் பலியிடுகிற ஒரு ஆசாரியனாகவும், எல்லாமே சாமுவேல் தான். காரணம் ஏன் தெரியுமா? அவர் சிறு வயதில் கர்த்தரை பணிந்து கொண்டார். அவர் இருதயம் செம்மையானதா இருந்தது. அவர் வயதான கிழவரானாலும் கூட அவரிடத்துல ஒரு பழுதும் ஒரு குற்றமும் இஸ்ரவேல் மக்கள் காணவில்லை. ஆகவே நீங்க கர்த்தரை பணிந்து கொள்ளும் பொழுது ஒரு உத்தமமான ஜனமாக கர்த்தர் உங்களையும் என்னை நிலைநிறுத்த வல்லமையுடையவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. நான் அவனை கர்த்தருக்கென்று கேட்டேன், நான் கர்த்தருக்கென்று அவனை நான் செஞ்சிருக்கிறேன், ஒப்படைத்திருக்கிறேன் என்று சொன்னார். அந்த வசனம் முடியும் பொழுது அவன் கர்த்தரை பணிந்து கொண்டான். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு எவ்வளவோ சொல்றோம், எந்த அளவுக்கு கீழ்ப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா கீழ்ப்படுகிற பிள்ளைகள், பாக்கியமுள்ள பிள்ளைகள், கீழ்ப்படுகிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. ஆகவே நம்முடைய சொந்த முயற்சினால நம்ம என்ன செய்ய முடியாது? ரட்சிக்கப்பட முடியாது. கர்த்தருடைய இரக்கம் நம்ம ரட்சிக்கும். நம்முடைய சொந்த முயற்சி அந்த ரட்சிப்புக்கு ஏற்றவனமாக இருக்குமே ஆனால் அது நமக்கு நல்லது. ஒரு வசனத்தை நம்ம உதாரணத்துக்கு வாசிக்க போகிறோம். சங்கீதம் 33ஆம் சங்கீதம் 16-20 வரை வாசிங்க. எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் சேனையின் மிகுதியால் அவன் என்ன செய்றான்? ரட்சிக்கப்படான். சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான்.
ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, ரட்சிக்கிறதுக்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது, அது தன் மிகுந்த வீரியத்தினாலும் தப்புவியாது. தமக்கு பயந்து, வசனத்தை பாருங்க, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை, தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும், மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும், பஞ்சத்தில் அவர்களை உயிரோட காக்கவும், பஞ்சத்திலே அவர்கள் உயிரோடு காக்கவும், கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் கர்த்தருடைய நோக்கமாயிருக்கிறது. கண் அவர்கள் மேல் எப்படி இருக்கிறான்? நோக்கமாக இருக்கிறது. வசனம் 20, நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு நம்முடைய காத்திருக்கிறது, ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணை, அவரே நமக்கு துணையும் நமக்கு நமக்கு கேடகமாம். Praise the Lord. Hallelujah. Hallelujah. நாம் 16வது வசனத்தை வாசிக்கும் போது பக்தனாகிய தாவீது அங்கு சொல்லுகிறார், எந்த ராஜாவும் தன் சேனின் மிகுதியால் ரட்சிக்கப்படான் என்று அவர் அங்கு சொல்லுகிறார். பெரிய யுத்தங்களை நடத்தின ஒரு மனிதர், பெரிய படையை தன் கைவசம் வைத்துக் கொண்டவர். யோபா போய் எண்ணிக்கொண்டு தொகையை சொல்லும்போது ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தொகையா? ஒருவனாய் கர்த்தரை நம்பி வந்தான். சில நூற்றுக்கணக்கான ஜனங்கள் அவனோட கூட போய் சேர்ந்தாங்க. பின் நாட்களில் பார்த்தீங்கன்னா சில ஆயிரக்கணக்கான ஜனங்கள் யூதேயாவிலிருந்து அவர் இடத்துல வந்தாங்க. பிறகு பார்க்கும்போது லட்சக்கணக்கான ஜனங்கள் இஸ்ரவேலிருந்து வந்தாங்க. முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக உயர்த்தப்பட்டு கர்த்தரால் அபிஷேகம் செய்யப்பட்ட ஒரு பெரிய ஒரு மனிதன் தான் இந்த மனிதன். ஆகவே இவருடைய படைபலம் என்பது உலகத்துக்கு பெரிய ஒரு சிம்மாசோப்பனமாகத்தான் இருந்துச்சு, அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆனா அவன் தன் படையும் நம்பல, தன் குதிரையும் நம்பல, தன் ராணுவ வீரர்களையும் நம்பல. அவருடைய நம்பிக்கை கர்த்தராகவே இருந்தார். ஆமென் சொல்லுங்க. ஹalleluya. நம்பிக்கை யாராக இருந்தார்? கர்த்தராக. அவன் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதுதான் தன் வாழ்க்கையில முதலிடத்தை வைத்திருந்தார். அதனால தான் சொல்லுகிறார், எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரட்சிக்கப்பட மாட்டான் என்று தான் சொல்லுகிறார். சேனையின் மிகுதினால் அவன் என்ன செய்வதில்லை? ரட்சிக்கப்படுவதில்லை, ரட்சிக்கப்படுவதில்லை. ஆசா என்கிற பக்தன் ராஜா அவர் அங்க இப்படியா ஜெபிக்கிறான், ஆண்டவரே இப்ப பார்த்த ஆசாப்போடு இருக்கிற ஜனங்களை விட அவருக்கு எதிராக இருந்த ஜனங்கள் பல மடங்கு அதிகம், கூட ஒரு மடங்குக்கு மேல இருக்கிறார்கள் எண்ணிக்கையில். அப்பொழுது ஆசா அந்த தன் சேனைக்கு முன்பதாக நின்று கரத்தை விரித்து அவன் கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறான், ஆண்டவரே பலம் உள்ளவனுக்கும் சரி பலன் அற்றவனுக்கும் சரி உதவி செய்வது உங்களுக்கு லேசான காரியம். ஆமென் ஜீசஸ். உங்களை நம்பி இந்த திரளான ஜனத்துக்கு எதிராக வந்திருக்கிறேன், மனிதன் மேற்கொள்ள விடாதையும் ஆண்டவரே என்று சொன்னார். அவ்வளவுதான், கர்த்தர் அங்க பெரிய ஒரு ஜெயத்தை கொடுத்தார். ஆகவே தாவீது நீங்க சொல்லுகிறார், எந்த ராஜாவும் தன் சேனின் மிகுதியால் என்ன செய்ய ரட்சிக்கப்படான். நம்ம என்ன பார்த்தோம் என்று சொன்னால், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளவன் ரட்சிக்கப்படுவான். இப்ப சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படுவதில்லை. அடுத்து பாத்தீங்கன்னா என்ன சொல்கிறார்? சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். சௌரியவான், அவனுக்கு ரொம்ப ஆரோக்கியம் இருக்குது, திடகாத்திரமான ஆளு. சில பேர் சொல்லாங்கல்ல, அவன் நின்று அடிச்சா 10 பேர் அடிப்பான் சொல்லி. சோ அப்படிப்பட்டவனா இருந்தாலும் தப்பான். அப்படிப்பட்டவனா இருந்தாலும் என்னது? தப்பான். யோபாப் உங்களுக்கு தெரியுமா? அவன் பெரிய பராக்கிரமசாலி. தாவீதுடைய சேனையை நடத்தினவனே அவன் தான். அப்பேற்பட்ட ஆளு சாலமோன் இடத்துல இருந்து அவனுக்கு மாறுதலாக வார்த்தை வந்த பொழுது அவன் பலிபீடத்தின் கொம்பை பிடிச்சுக்கிட்டு அவன் அங்கேயே நின்றுட்டான். என்னை ராஜா கொண்டு போட்டுருவான்னு சொல்லி. யோபாபுடைய வீரத்துக்கு சாலமோன் ஒன்று பெரிய ஆள் கிடையாது. ஆனா சாலமோன் கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்டவனாய் இருந்தான். இவ்வளவு பெரிய வீரன் ஒரு மதியற்றவனாய் போனது படினாலே அவன் அங்க ரத்தம் சிந்தக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். ஆகவே சௌந்தரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். தன் பலத்தின் மிகுதியால் தப்பான் என்று பார்க்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா, ரட்சிக்கிறதுக்கு குதிரை விருதா, தன் மிகுதியான வீரியத்தால் தப்புவியாது என்று சொல்லுகிறார். சங்கீதம் 27 சொல்லும்போது சொல்லுகிறார், சில ரதங்களையும் குதிரையிலும் என்ன செய்றாங்க? நம்பி இருக்கிறார். அப்படி நம்பின எல்லாரும் என்ன செஞ்சாங்க? விழுந்து போயிட்டாங்க. நாங்களோ கர்த்தரை நம்பி கர்த்தர் நாமத்தினாலே எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லுவோம். ஆகவே கர்த்தர் நாமத்தை தொழுதுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அருமை ஜனமே, நீங்க கர்த்தரை தொழுது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா கர்த்தர் எதிர்பார்க்கிற பிரகாரமாய் தொழுது கொள்ள வேண்டும்.
ஐஸ்வர்யம் மிகுதியா இருந்தால் அதன் மீது நம்பிக்கை வைக்காதீர்கள் என்று அவர் அங்க சொல்லுகிறார். ஆமென். உங்க பலன் மிகுதியா இருந்தால் பலத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டாம். நாம் நம்பிக்கை வைக்கிற ஒரே ஒரு பாத்திரம் நம்முடைய கர்த்தராக இருக்கிறார். அவரை நம்பின ஒருவர் மீதும் குற்றம் சுமராது. ஆமென். Praise the Lord. Hallelujah. சொல்லுங்க, அவர் நம்புற ஒருவர் மேல என்ன செய்யாது? குற்றம் சுமராது. நீங்க அவர் நம்புனீங்கன்னா வசனம் 19 சொல்லப்பட்டிருக்கு, பஞ்ச காலத்திலே அவர்கள் உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் எப்படி இருக்கிறது என்று சொல்கிறார்? நோக்கமாக இருக்கிறது. பஞ்ச காலம் தான் ஐயா. பஞ்ச காலத்துல கூட உங்களுக்கு என்ன வராது என்று சொல்லுகிறார்? ஒரு சேதமாகாது. பஞ்ச காலத்தில் அவர் உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. எஸ். கேரட்டின் ஆற்றங்கரையில தண்ணி தட்டுக்கை உண்டாயிற்று. ஏன்னு சொன்னால் மழை இல்லை, தேசத்துல என்ன இல்லை? மழை இல்லை. அந்த நதி வத்தாது, இந்த நதி வத்தாது, தாமிரபரணி வத்தாது, காவேரி வத்தாது, கங்கை வத்தாதுன்னு சொல்லலாம். கர்த்தர் மழையை அனுமதிக்காம இருந்தால் அதுவும் ஒரு காலத்துல வத்தி போகும். கர்த்தர் எங்கேயாவது மழையை பெய்ய வைக்கிறனாலதான் நதிகள் நமக்கு நீரோற்றங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இப்ப கேரட்டின் ஆற்றங்கரையில தண்ணி வற்றி போகிறது தேசத்துல மழை இல்லாம. ஆனா கர்த்தர் எலியாவுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? நீ சாராபாத்துக்கு போ, அங்கே உன்னை போஷிக்கும்படி நான் செஞ்சிருக்கிறேன், ஒரு விதவைக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன் என்று சொன்னார். தேவன் உத்தம விதவைகளை அவர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த அம்மாவுடைய நிலைமை எலியா போகும்போது பாத்தீங்கன்னா அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை கேட்டா, என் ஆண்டவனே, ஒரு அப்பம் சுடுவதற்கு கொஞ்சம் எண்ணெயும் மாவுமே எல்லாமே ஒன்றுமே இல்லை, அதை சுட்டு நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு சாகிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறோம், வேற ஒண்ணுமே இல்லை. அதுதான் நாங்கள் கடைசியா சாப்பிட போகக்கூடிய ஆகாரம். அதுக்கு மேல ஆகாரம் இல்லை. ஏன்னா அங்கேயும் பஞ்சம் உண்டாயிட்டு, எல்லா இடத்துலயும் பஞ்சம் உண்டாயிட்டு. சமரியா சீர்கட்டுச்சு. சமரியா சீர்கட்ட சமரியா மட்டும் போக வேண்டியதானே? சாரப்பத்தையும் அங்கே சீதோன் தேசத்தில் இருக்கிற சாரப்பத்தும் சரி, சுத்தி இருக்கிற நகரங்களும் சரி, ஒட்டுமொத்தம் வறுமையும் தடுத்திருந்தான். ஆனாலும் இரக்கமுள்ள கர்த்தர், அதுதான் கடைசி ஆகாரம் என்று சொன்னா பாருங்க, அவளும் அவள் குடும்பத்தாரும் 3 வருடங்கள் அந்த ஆகாரத்தினால வாழ தேவன் நடக்கிறது. பஞ்ச காலத்துல நீங்க போஷிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு வழி, கர்த்தரை நீங்க தொழுது கொள்ள வேண்டும். இப்போ உள்ள காலம் அப்படித்தான் இருக்கு. இப்பொழுது ஒரு கேள்வி கூட என்ன செய்யலாம்? 1000 கேள்வியில கேட்கலாம். சரி, உங்க கேள்வியில இருக்கட்டும். உங்க கேள்விகளுக்கு ஆண்டவர் ஒரு பதில வச்சிருக்காரு பாருங்க. இப்படியானா எப்படி எல்லாரும் எப்படி ரட்சிக்கப்படுவாங்க? எல்லாரும் ரட்சிக்கப்பட முடியுமா என்கிற ஒரு கேள்வி நமக்கு என்ன செய்யலாம்? எழும்பலாம். இதே நமக்கு எழும்பக்கூடிய இதே கேள்வியை வேதத்தில் ஒருத்தர் செஞ்சா இயேசுவை பார்த்து ஏசப்பாட்ட கேட்டான். எடுத்துக்கொள்ளுங்க, லூக்கா சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை பாருங்க. ஆண்டவரே, அதற்கு அவர், நான் இன்றைக்கும் இல்லப்பா, லூக்கா 13:23. அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர் தானே? அவங்க கேட்கிறோம் பாருங்க, ஆண்டவரே ரட்சிக்கப்படுற நீங்க அப்படி இல்ல நீங்க சொன்னீங்கன்னா ரட்சிக்கப்படுறதுல சில பேர் தானே, சிலர் பேர் தானோ என்று கேட்டான். அதற்கு அவர், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிங்க. அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமற் போகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். போதும். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. இங்கே பிளாத்து ரத்தத்துல கலந்திருக்கிறான். இன்னும் சில காரியங்களை எல்லாம் கர்த்தர் அங்க சொல்லிக் கொண்டு வருகிறார். அப்படி சொல்லிக் கொண்டு வர மாத்திரமல்ல, 18 வருஷமா அந்த கூனியா இருந்தவளை ஏசப்பன்னு சொன்னாங்க, சுகமாக்குறாங்க. பிறகு கடுகளவு விதை அளவு விசுவாசத்தை அவர் என்ன செய்யறார்? சுற்றி காமிக்கிறார். சுற்றி காமிச்ச பிறகு இப்படி எல்லாம் ஆண்டவர் பேசுறபடினால, குறிப்பாக 22வது வசனத்தில் வாசிக்கும் போது, அவர் எருசலேமுக்கு பிரயாணமாய் போகும் போது பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் உபதேசம் பண்ணி கொண்டு போனார். அப்பொழுதுதான் வசனம் 23 வாசிக்கிறோம். அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே ரட்சிக்கப்படுகிறவர்கள் சிலர் தானோ என்று கேட்டான்.
என்று கேட்டான். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. அவன் பார்க்கிறான், ஆண்டவருடைய உபதேசத்தை பார்க்கிறான். அவர் என்ன செய்யறார்? அன்பா இருப்பா, பாசமாயிரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுங்க, சத்துருவை நேசி, உன்னுடைய பகைங்க உன்னுடைய கழுதையா இருந்தாலும் அதுவும் குழியில விழுந்து அதையும் என்ன செஞ்சிரு, தூக்கி விடு. இப்படிலாம் ஆண்டவர் என்ன செய்யறார்? தன்னுடைய நியாயப்பிரமாணத்திலையும் சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் அந்த ஜனங்களை சந்திக்கக்கூடிய இடங்களுக்கு அவங்களுக்கு என்ன செஞ்சிருந்தார்? அந்த விட்டு கொடுத்து போகும்படியாக அநேக காரியங்களை கர்த்தர் என்ன செய்தார்? பிரசங்கித்திருக்கிறார். அதனாலதான் இப்படிலாம் உபதேசம் பண்ணுறாரு. இப்படி கேட்டு நடக்கிறாருந்தா எல்லாரும் நடக்க முடியாது, சிலர் தான் நடக்க முடியும் என்கிற அபிப்பிராயத்துல தான் அந்த கேள்வியை என்ன செய்யறான்? வைக்கிறான். ஆண்டவரே, அப்படியானா ரட்சிக்கப்படுறது சிலர் தானோ என்று கேட்கிறான். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியுமா, கர்த்தர் ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறார். அது எண்ணிக்கைக்கு அடங்காத கூட்டத்தை வைத்திருக்கிறார். ரட்சிக்க ஏராளமான பேரை கர்த்தர் ரட்சிக்க சித்தம் உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய கணிப்பு, நம்முடைய அறிவு, நம்முடைய மூளையில தெரிஞ்சதெல்லாம் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு 50 பேர், ஒரு 100 பேர் சபைக்கு போறது, இதுதான் உங்களுக்கு பெருசா தெரியும். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பாங்க அந்த பட்டணத்தில், அந்த கிராமங்கள்ல. ஆனா அங்க இருக்கக்கூடிய சபையில பார்த்தா 100, 200, 50 அப்படித்தான் இருக்கும். அதனால இந்த ஜனங்கள் அவங்களுக்கு கேலி பொருளாக செய்வாங்க, வேடிக்கை பொருளாக தெரிவார்கள். ஆனா ஆண்டவர் அதே இடத்துல கர்த்தர் ஏராளமான பேர் வைத்திருக்கிறார். எலியா என்ன சொன்னார்னா, ஆண்டவரே, நான் மட்டும் பக்தி மிகுதியா இருந்தேன். சொல்லுங்க, நான் மட்டும் பக்தி மிகுதியா இருந்தேன், என்னையும் கொலை செய்ய தர்றாங்களே என்று சொல்லி ஆண்டவர் இடத்துல முறையிட்டார். அப்படி முறையிட்டவருக்கு ஆண்டவர் சொன்ன பதிலே என்ன தெரியுமா? அதுதான் அதிர்ச்சி. ஆண்டவர் சொன்னார், எப்ப நீ முறையிட்டது போதும், என்ன செய்து முறையிட்டது போதும். சமாரியாவில் பாகாலுக்கு முழங்கால் முடக்காத 7000 பேரை வச்சிருக்கிறேன் என்று சொன்னார். 7000 பேர் வச்சிருக்கிறார். இந்த மனுஷன் இந்த கேள்வியை கேட்கிறவன் சுத்திக்கிட்டே பார்க்கிறான். அவரோட ஒரு 12 அப்போஸ்தலர் இருக்கிறாங்க. ஏதோ சீஸ்தர் என்று சொன்னா ஏதோ கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. மற்ற பேரெல்லாம் நிறைய பெரிய ஆட்கள்லாம் அவரை முறைக்கிறாங்க. அப்புறம் அவர் பின்பற்றக்கூடிய மக்கள்லாம் ஏழை எளிய ஜனங்கள், நோயாளிகளும் அப்படிப்பட்ட ஜனங்கள்லாம் பின்பற்றுறாங்க. ஆனா பின்பற்றக்கூடிய ஜனங்களுக்கு தேவன் சமாதானத்தை அருளுகிறார், சந்தோஷத்தை அருளுகிறார், வியாதியில் விடுதலை கொடுக்கிறார். கர்த்தர் அவங்க கையிட்டு செய்கிற தொழிலை ஆசீர்வதிக்கிறார், அவர்களை விருத்தி அடைகிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு அதெல்லாம் மைண்ட்ல இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சிலர் கொஞ்சம் பேர் தானே, கொஞ்சம் பேர் தானே, கொஞ்சம் பேர் தானேன்னு சொல்லி இல்லை, இல்லவே இல்லை. அது ஒரு திரள் கூட்டம் அவரை பின்பற்ற. பரிசே கூட்டம், ஆசாரி கூட்டம் மொத்தம் உட்கார்ந்து ஒரு கமிட்டி பேசுச்சு. கமிட்டி பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சும்மா இருங்க, உலகமே அவருக்கு பின்னால போகுதுன்னு சொன்னார். ஆசாரி கூட்டத்துல சொன்ன பதில் என்ன? எப்பா அப்படி குறிப்பாக லாஸ்ட் கர்த்தர் உயிர் ஆக்கிட்டார். பல அற்புதங்கள் நடந்துச்சு. அநேக ஜனங்கள் அவர் பின்பற்றினாங்க. என்னடா செய்யறது இந்த ஏசுனார் அப்படின்னு சொல்லி அவரை விரோதித்த சத்துருக்கள் அங்க கூடி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் போது அந்த கூட்டத்தில் ஒருத்தன் சொல்லுகிறான், நீங்க சும்மா இருங்க, உலகமே அவருக்கு பின்னால் என்ன செய்யுது போகுதுன்னு சொல்லி. ஆண்டவரா இருக்கிற இயேசு கிறிஸ்து கூட யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் சொல்லும்போது இப்படியே சொல்லுகிறார், மனுஷகுமாரன் உயர்த்தப்பட்ட பிறகு எல்லாரையும் இழுத்துக் கொள்ளுவேன். மனுஷகுமாரனாகிய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் உயர்த்தப்பட்ட பொழுது அவரை தொழுது கொள்வதற்கு என்று உலகத்துல ஒரு திரள் கூட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எந்த போதகனுக்கும் அதனுடைய எண்ணிக்கை தெரியாது, எந்த ஒரு அவிசுவாசிக்கும் அந்த எண்ணிக்கை தெரியாது, எந்த ஒரு விரோதியும் அந்த எண்ணிக்கையை எண்ண முடியாது. கர்த்தர் அவ்வளவு கூட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். தீர்க்கதரிசி மூச்சு விடுறதுக்குள்ள நீ எதுக்கு மூச்சு விடுறேன்னு சொல்லுகிறவர் தான் ஏலியா. அவருக்கே கர்த்தர் மறைச்சு வச்சிருந்தார். எந்த பட்டணத்துல அங்க யாருமே இல்லை, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்னு சொன்னாரோ அதே பட்டணத்துல 7000 பேரை தான் வச்சிருக்கிறதாக. கர்த்தர் எவ்வளவு வைராக்கியமுள்ள தேவனா இருக்கிறார். தம்மை பணிந்து கொள்ளுகிறவர்களை எவ்வளவு இந்த உலகத்துக்கு தெரியாத அளவுக்கு எவ்வளவு மறைத்து வைத்திருக்கிறார். சங்கீதக்காரன் 91 சொல்லும் போது, உன்னதமானவருடைய சிறைகளின் நிலையில தங்குறவன் பாக்கியவான் என்று சொன்னார். அந்த சிறைக்குள்ளாக வைத்திருக்கிறார். ஆகவேதான் தாவீது சொல்லுகிறார், எந்த ஒரு ராஜாவும் தன் சேனின் மிகுதியால் அவன் ரட்சிக்கப்படான். இந்த நம்ம லூக்கால வாசிக்கும் போது அவருடைய உபதேசத்தை கேட்டு அவர் மூலமா நடந்த அற்புத அடங்களை கண்டு அங்க அவன் திகைத்து போய் சொல்லுகிறான், அப்படியான ஆண்டவரே சிலர் தான் ரட்சிக்கப்படக்கூடுமோ என்று சொல்லி.
ஏன்னா அந்த உலகம் பொல்லாங்களை விழுந்து கிடக்கிறது. ஆமென். 99, 95% ஏதோ ஒரு பாவத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, சிக்கி இருக்கிறதே நம்ம கண்கள் காணுது. குடியோ அல்லது ஏதாவது தீய பழக்கங்களோ, அசுத்த வார்த்தைகளோ, காய்மகார எண்ணங்களோ, இதெல்லாம் இருக்குது. சில அந்த உனக்கு அது காய்மகாரம் வேணும்டா, அப்பதானே முன்னேற்ற முடியும் சொல்லி. காய்மகாரம் இருந்தா முன்னேற முடியாது. உழைப்பு இருந்தா தான் முன்னேற முடியும். காய்மகாரம் இருந்தா முன்னேற முடியாது. அவன் வம்பா மாஞ்சு போயிடுவான். ஆனா உழைப்பு இருக்கும், அந்த உழைப்பை ஆசீர்வதிக்கிறவர் அவன் வைத்த வல்லமை. அவருடைய உபதேசத்தை கேட்டு ஆச்சரியப்பட்ட ஒருவன் இப்படியா கேள்வி சொல்றான் பாருங்க. லூக்கா 14:15 வசனத்தை வாசித்தீங்கன்னா சொல்ல, தேவனுடைய ராஜ்யத்துல போஜனம் பண்ணுகிறவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறான். அதுக்கு கீழே வாசித்து வரும்போது 21 வசனத்தை வாசிங்க தம்பி. லூக்கா 14:21 வசனத்தை பாருங்க. அந்த ஊழியக்காரன் வந்து இவைகளை தன் எஜமானுக்கு அறிவித்தான். அப்பொழுது வீட்டெஜமான் கோபம் அடைந்து தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ பட்டணத்தின் தெருக்களிலும் வீதிகளிலும் சீக்கிரமாய் போய் ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் இங்கே கூட்டிக் கொண்டு வா என்றான். ஊழியக்காரன் அப்படியே செய்து, ஆண்டவரே நீர் கட்டளையிட்டபடி செய்தாயிற்று, இன்னமும் இடம் இருக்கிறது என்றார். அப்பொழுது எஜமான் ஊழியக்காரனை நோக்கி, நீ பெருவழிகளிலும் வேலிகள் அருகிலும் போய் என் வீடு நிறையும்படியாக ஜனங்களை உள்ளே வரும்படி வருந்தி கூட்டிக் கொண்டு வா. அழைக்கப்பட்டிருந்த அந்த மனுஷரில் ஒருவனாகிலும் என் விருந்தை ருசி பார்ப்பதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். போதும். இந்த லூக்கா 14 அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு பரிசேய தலைவனா இருக்கிற ஒருவன் ஏசப்பாவை விருந்துக்கு தன் வீட்டுக்கு அழைத்திருந்தான். ஆண்டவர் அந்த வீட்டுக்கு விருந்துக்கு போயிருக்கும் போது அவருக்கு முன் பகுதியில அவருக்கு முன்பதாக ஒரு நீர்க்கோ வியாதி கொண்ட ஒரு மனிதன் அங்க இருக்கிறதை பார்க்கிறோம். அவனை பார்க்கிறாங்க, இயேசுவை பார்க்கிறாங்க. ஏசப்பா தன் நிமிர்ந்து பார்க்கும் போது அவனை பார்க்கிறாங்க. இப்போது அவனும் அவருக்கு முன்பதாக இயேசுவை பார்க்கிறான். இருவருடைய பார்வையும் ஒருவருக்கு நேராக இருக்கிறது. அங்க இருந்த எல்லா தலைவர்களும் இங்க கண்ணாலையும் இந்த கண்ணாலையும் என்ன செய்றாங்க, பார்க்கிறாங்க, ஏசப்பானோ பார்க்கிறாரு என்று சொல்லி. அப்பொழுதே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு காரியம் செய்ய போது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் அற்புதத்தை செய்யறதுக்கு முன்பதாக அங்கிருந்த பரிசேயர்களையும் நியாய சாஸ்திரிகளையும் பார்த்து ஆண்டவர் கேட்ட கேள்வி என்னவென்றால், ஓய்வு நாள்ல நன்மை செய்வதா தீமை செய்வதா? அதுக்கு அவங்க என்ன செய்யல, பதில் ஒருத்தருமே சொல்லலை. ஏன்னா ஆண்டவர்கிட்ட வழக்காடி ஒருவனும் மேற்கொள்ள முடியாது. அவங்க இருதயத்திலே சிந்தைகள் நல்ல சிந்தைகள் இல்லை. ஆகவே அவர்கள் குற்றம் செஞ்சிருக்கனால அவங்க நெஞ்செல்லாம் எப்படி இருக்கு, குறுகுறுன்னு இருக்கு, இவர் ஏதோ செய்வாரோ அப்படின்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் அவளுக்கு கேட்டு, உங்களது எருதோ கழுதையோ தண்ணி காட்டாம இருப்பீர்களா என்று சொல்லிட்டு அங்கே என்ன செய்தார்னா, அந்த மனிதனை அழைத்து அவனை சுகமாக்கினார். ஆனா இப்ப அங்க சிலருக்கு பிடிக்கல, அநேகருக்கு அது சந்தோஷமா இருந்துச்சு. அந்த மனிதன் நீண்ட கால வியாதியா இருந்த மனிதன் அவன் பூரண சுகமானது. ஆமென் சொல்லுங்க. எவ்வளவு பெரிய அற்புதமான காரியம். இப்பொழுது அந்த பந்தியில இன்னும் அடிச்சு குத்திட்டு உட்கார்றதுக்கு போய் ஜனங்கள் போய் உட்கார்றாங்க. அதையும் ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்து அங்கே பந்தியில வந்து அமர்ந்தவங்களுக்கு ஆண்டவர் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய உபதேசத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீ விருந்துக்கு, பகல் விருந்துக்கோ இரவு விருந்துக்கோ நீ அழைக்கப்படும் பொழுது நீ முதன்மையான இடத்துல போய் என்ன செய்யாத, உட்காராத. உன்னை விருந்துக்கு அழைச்சவன் உன்னைய பார்க்கல விசேஷித்தவனே அவரு என்ன பண்ணிருப்பார், விருந்துக்கு அழைச்சிருப்பார். நீ முதல் இடத்துல இருப்பாயானால் உன்னில விசேஷித்த ஒருவன் வரும் பொழுது உன்னையே அவன் எழுந்திருக்க சொல்ல வேண்டியது இருக்கும். அப்பொழுது அந்த ஜனத்துக்கு முன்னால அது உனக்கு எப்படி இருக்கும், அவமானமா இருக்கும். அதனால நீ தாழ்வான இடத்துல போய் நீ இருப்பாயானால் உன்னை அழைத்தவன் சிநேகிதனே வா என்று சொல்லி உன்னை உயர்ந்த இடத்துக்கு அழைக்கும் போது அங்க இருந்தவர்களுக்குள்ளாக உனக்கு கனம் கிடைக்கும் என்று கர்த்தர் அங்கே சொல்லுகிறார். இப்படி அந்த வார்த்தை ஆண்டவர் அங்கு சொன்ன பொழுது அதை கேட்டுக்கொண்டு இருந்தவன் தான் 15வது வசனத்தில் சொல்லுகிறான், அப்படி ஆனால் தேவனுடைய ராஜ்யத்துல போஜனமானம் பண்ணுகிறவன் எவ்வளவு பாக்கியம் என்று சொல்லுகிறான். அவன் ஆண்டவனுடைய உபதேசத்தை கேட்கும் பொழுது அவனுக்கு தெரிஞ்சதுன்னு கேட்டா, நான் இப்பொழுது தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறேன்.
So, இது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்றுதான் அவன் மனதில் எண்ணி அந்த வார்த்தை சொல்லுகிறான். அப்படியானால் தேவனுடைய ராஜ்யத்துல போஜனமா நாம் பண்ணுகிறவன் எவ்வளவு பாக்கியம். அதற்கு அந்த மனிதனுக்கு ஆண்டவர் பதில் சொல்ல வண்ணமாகத்தான் என்ன செய்யறார், இந்த வார்த்தை சொல்ற 16, 17 ஆகிய வசனம் வாசிக்கும் போது அதற்கு அவர் ஒரு மனுஷன் பெரிய விருந்தை என்ன செய்தார், ஆயத்தம் பண்ணி அநேகரை அழைப்பித்தான். விருந்து வேலையில தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ அழைக்கப்பட்டவர்களிடத்திலே போய் எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறது, வாருங்கள் என்று சொல் என்று அவனை அனுப்பினார். அவர்கள் எல்லாரும் என்ன செய்தார்களாம், போக்கு சொல்ல தொடங்கினாங்க. ஏன் தெரியுமா, 13வது வருஷத்துல நம்ம என்ன பார்த்தோம், ஆண்டவரே ரசிக்கப்படுறது சிலர் தானோ என்று அவன் அங்க ஒரு கேள்வி என்ன செஞ்சா எழுப்ப ஆரம்பித்தார். அவன் கேட்ட கேள்விக்கு ஏற்ற வண்ணமாகவே அவர்கள் போக்கு சொல்ல என்ன செய்தார்கள், தொடங்கினார்கள். ஒருவன் ஒரு வயலை கொண்டே, நான் அகத்தியாக போய் அதை பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றான். வேறு ஒருவன் 5 ஏறு மாடு கொண்டேன், அதை சோதித்து பார்க்க போகிறேன். இவன் மாட்டு சோதிக்கல, இவன் ஆண்டவரையே சோதிக்கிறான். பாருங்க, வாசிங்க. என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். இவனும் அதே சாகுபோக்கு சொல்லுகிறான். மூன்றாவது, வேறொருவன் பெண்ணை விவாகம் பண்ணினேன், அதனால் நான் வரக்கூடாது என்றான். இது ஒரு ஆணவமான ஒரு பதில். ஆனா அதுக்குத்தான் இந்த 21 வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், அந்த ஊழியக்காரன் வந்து இவைகளை தன் எஜமானுக்கு அறிவித்தான் என்று சொல்லுகிறார். எஜமானுடைய மனநிலையை ஒருவனும் புரிந்து கொள்ளவில்லை. விசேஷித்த அழைக்கப்பட்ட ஒருவன் என்ன செய்யல, புரிந்து கொள்ள. இன்றைக்கு அநேக விசுவாசி அப்படித்தான் இருக்கிறார். ஒண்ணுமே புரியாது. தனக்கு தன்னுடைய அந்த குறுகிய அறிவுக்கு என்ன தென்படுதோ அதை தவிர வேற ஒன்னும் தெரியாது. எவ்வளவுதான் உபதேசித்தாலும் என்ன செய்ய மாட்டுக்கு, புரிய மாட்டுக்கு. நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள. அந்த ஊழியக்காரன் வந்து இவைகளை தன் எஜமானுக்கு என்ன செய்தான், அறிவித்தான். அப்பொழுது வீட்டு எஜமான் கோபமடைந்து தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ பட்டணத்தின் தெருக்களிலும் வீதிகளிலும் சீக்கிரமாய் போய் ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் இங்கே கூட்டிக் கொண்டு வா என்றார். அடுத்து என்ன சொல்லுகிறார், 22 வசனத்துல 23 வாசிக்கும் போது, அப்பொழுது எஜமான் ஊழியக்காரனை நோக்கி, ஏன்னு சொன்னா 22ஆம் மாதத்துல கூட்டி சேர்த்தாலும் இன்னும் என்ன இருக்கு, அவனுடைய பிரயாசத்துல, அந்த ஊழியக்காரனுடைய பிரயாசத்துல புள்ள நிறைவு செய்ய முடியல. ஓரளவு நிறைவு செஞ்சுட்டார். ஆனா இன்னும் என்ன செய்யுது, ஒரு 75% நிறைவு செஞ்சிருப்பாரு, இன்னும் அங்க குறைவு இருக்கிறது. சரி, அடுத்த வசனத்தை வாசி. அப்பொழுது எஜமான் ஊழியக்காரனை நோக்கி, நீ பெருவழிகளிலும், நீ இப்ப என்ன செய்யணும், நீ பெருவழிக்கு நீ போ, வேலிகள் அருகிலும், நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அங்க போய் என்ன செய்ய, போய் என் வீடு நிறையும்படியாக, என் வீடு நிரம்பும்படியாக ஜனங்களை உள்ளே வரும்படி வருந்தி கேட்டுக்கோ. ஆமென். பிரைஸ் தி லார்ட். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இங்கதான் கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து அங்கே ஒரு நிழலாட்டமா இருக்கிறார். அவர் நம்ம எல்லாரையும் வருந்தி அழைக்கிறார். வருத்தப்பட்டு பரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி வருந்தி அழைக்கிறார். அவர் ஒரு நாள் அந்த பகல் வேலையில கடைத்தெருவுக்கு வந்தார். அங்கே சும்மா ஜனங்கள் நிக்கிறதை கண்டார். நீங்க ஏங்க சும்மா நிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, எங்களுக்கு ஒருவனும் வேலை தரல. ஆண்டவர் என்ன சொன்ன தெரியுமா, நீங்க போய் என் வயல்ல வேலை செய்யுங்க, நான் உங்களுக்கு ஒரு பணம் கூலி தருகிறேன் என்று சொன்னார். போனார். அப்புறம் ஒரு 9 மணி போல வந்தார். அங்கேயும் இன்னும் கொஞ்சம் பேர் அந்த ஊர் சுத்திட்டு இருக்காங்க, தெருவில் நிற்கிறார். ஒரு வேலை, நீங்க போகலையா, எங்களுக்கு ஒருவனும் வேலை கட்டளையிடவில்லை என்று சொல்லு. அப்பெல்லாம் ஆண்டு சொன்னார், நீங்க போய் என் திராட்சை தோட்டத்தில் என்ன செய்ய, வேலை செய்ய, உங்களுக்கு நியாயமானபடி கூலி தருகிறேன். 11ஆம் மணி வேலையில, சாயங்கால வேலையில, இப்படியே 3-4 முறை அவர் என்ன செய்யறார், போய் 4 முறையும் அங்க சும்மா இருந்த ஜனங்களை தன் திராட்சை தோட்டத்தில் வந்து வேலை செய்ய வைத்து, அவர்களுக்கு பின்பு வந்தவன் தொடங்கி, முன்பு வந்தவன் தொடங்கி, பின்பு வந்தவன் வரையிலும் பின்னால் இருந்து என்ன செய்தார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பணங்களை கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் தயால குணம் உள்ளவர். அவர் எப்பொழுதுமே நிறைவாக பார்க்கிற தேவன். ஆகவே தன்னுடைய அவன் சொன்னான், தேவனுடைய ராஜ்யத்தில் போஜனம் பண்ணுகிறவன் பாக்கியவான் என்று சொன்னான். ஆகவே அந்த பாக்கியமான ஸ்தானத்துல எல்லாரும் வரணும்.
இங்க பார்க்கிறோம், ஊனர்கள் வந்திருக்கிறார்கள், குருடர்கள் வந்திருக்கிறார்கள், ஏழைகள் வந்திருக்கிறாங்க. ஆனாலும் இன்னும் இடம் இருக்கிறது என்று தன் வேலைக்காரன் சொல்லுகிறான். அவர் சொல்லுகிறார், நீ நகரத்தில் போய் அங்க என்ன செய்ய, எல்லாரையும் வருந்தி அழைச்சு கொண்டு வா. ஒண்ணு மட்டும் நிச்சயம், ஏற்கனவே அழைக்கப்பட்ட ஒருவனும் அதுல புசிக்க கூடாது. என் பந்தய சாலையை நிரப்பப்பா என்று சொல்லுகிறார். ஆகவே அந்த பணி செய்வதற்காக கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் அபிஷேகித்திருக்கிறார். இன்னும் அவருடைய போஜன பந்தி இன்னும் இடம், நிறைய இடம் இருக்கு. ஆகவே அவ்விடத்துக்கு வரும்படி, ஜனங்களை வருந்தி அழைக்கும்படி கர்த்தர் இந்த கனமான ஊழியத்துக்கு உங்களையும் என்னையும் அவர் ஏற்படுத்தியிருப்பது ஒரு பெரிய ஒரு பாக்கியமான காரியம். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. சரி, அப்படியானா யாரு ரட்சிக்கப்படுவா அப்படின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா, ஆண்டவர் அங்க மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? அவர் வழியா எவன் பிரவேசிக்கிறானோ அவனுக்கு ரட்சிப்பு. ஆமென். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. அவர் வழியா யார் பிரவேசிக்கிறானோ அவங்களுக்கு என்னது உண்டு? ரட்சிப்பு உண்டு. யோவான் 14:6 வாசிங்க. அங்க சொல்லப்பட்டிருக்கு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். யோவான் 10:9 பாருங்க, நானே வாசல் வழியா என்ன செய்யுங்க, பிரவேசிங்கள் என்று சொல்லுகிறார். அங்கே 10 வாசிக்கும் போது, நானே நல்ல மேய்ப்பன் என்று கர்த்தர் என்ன செய்கிறார் சொல்லுகிறார். இப்படி அநேக வார்த்தையை கர்த்தர் என்ன செய்கிறார் சொல்லிக் கொண்டு வருகிறார். கொஞ்சம் இயேசுவை உங்களுக்கு பணிந்து கொள்வதற்கு உங்களுக்கு இந்த உலகத்தோட ஒத்து இருக்கிறதுனால அந்த வாழ்க்கையை கொஞ்சம் கஷ்டமா தெரியலாம். ஆனா தேவனை நீங்க முழுமையா நீங்க அறிந்து கொள்வீர்கள், ஆனால் அந்த வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமான வாழ்க்கை மாறும். மத்தேயு சுவிசேஷம் 7:13-14 வாசிக்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், இடுக்கமான வாசல் வழியா என்ன செய்யுங்க, உட்பிரவேசிங்கள் என்று சொல்லுகிறார். வாசலாக இருக்கிறார், வழியாக இருக்கிறார், வாசலாக இருக்கிறார், நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அந்நியர்கள் உள்ளே பிரவேசித்து விடாதபடிக்கு அந்த இடுக்கமான வாசல் வழியா நீங்க என்ன செய்யுங்க, பிரவேசிங்க. வாசல தான் இடுக்கம், ஆனா அதனுடைய உள்ள இருக்கிற விசாலம் பெரிய விசாலம். நீங்க அந்த இடுக்கமான வாசலை பார்த்த உடனே ஆத்தாடி அவ்வளவுதானோ அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க ஒரு ஆலயத்துக்கு வரும்போது அந்த முன்ன இருக்கிற வாசலை பார்த்தீங்கன்னா, அந்த ஆலயத்தினுடைய நீளத்துக்கு அந்த வாசல் இல்லை, ஆலயத்தினுடைய உயரத்துக்கு உள்ள வாசல் இல்லை. நீங்க வந்து போறதுக்குள்ள வாசலாத்தான் இருக்கு. 3 அடியோ 4 அடியோ 5 அடியோ எல்லாம் இருக்கலாம். ஆனா உள்ள வரவில்லை. அந்த கட்டடமானது 40 அடியோ 100 அடியோ 200 அடியோ 1000 சதுரமோ அந்த கட்டடங்கள் என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆகவே இங்க உள்ள கட்டடத்துக்குள்ள இருக்கக்கூடிய 1000 சதுரங்கள் உங்களுக்கு தெரியாது, அந்த வெளியே இருக்கிற வாசல் தான் உங்களுக்கு தெரியும். நீ உள்ள வந்துட்டு வச்சுக்கவே, அது பெரிய விசாலமான இடம். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. தேவனை பணிந்து கொள்வதற்கு முன்பதாய் குறுக்கு வழியாய் யோசிக்காதபடி, பவுல் சொன்ன போல மாம்சத்திலே இரத்தத்திலே யோசிக்காதபடிக்கு காலை எடுத்து வைப்பீர்கள், ஆனால் உங்களுக்கு பெரிய ஒரு இடத்தை வைத்திருக்கிறார். மூன்றாவதாக நம்ம வாசிப்போம், மார்க்கு சுவிசேஷம் 16:16 17 வாசிங்க. இன்னும் சில நிமிஷத்துக்குள்ளாக நாம் நிறைவு செய்யப்படும் மிக முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கிறோம். மூன்றாவது பகுதிக்கு எடுத்துக்கொள்ளுங்க. மார்க்கு சுவிசேஷம் 16:16 சில வசனங்களை வாசி. அப்பொழுது விசுவாசம் உள்ளவனாகி ஆண்டவரா இருக்கிற இயேசுப்பா இங்க சொல்றாங்க, தம்முடைய சீசரை பார்த்து சொல்லுகிறார், விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். ஞானஸ்நானம் பெற்றவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். உங்களுக்கு அந்த கடைசி அடிக்கக்கூடிய மணி அதுதான். அவரை அழைத்திருக்கிறார். அவன் சொல்லுகிறான், நான் 5 ஏறுமாடு வாங்கியிருக்கிறேன், சோதிக்க போறேன், நான் அது வரல இது வரல அப்படி சொன்ன அந்த சாக்கு போக்கு சொன்ன அத்தனை பேருக்கும் ஆண்டு வைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டிப்பு இங்கே தான் இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அவர் அழைக்கும் பொழுது அழைப்புக்கு இணங்கி வருகிற மனுஷன் பாக்கியவான். ஆகவே 16 சொல்கிறார், விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக அவன் தீர்க்கப்படுவான். ஏன் அவன் கர்த்தரை அவன் அசட்டை செஞ்சுட்டான். அவனுக்கு சத்தியம் வந்துச்சு, அவன் என்ன செஞ்சுட்டான், அசட்டை பண்ணுறான். எந்த அதிகாரத்தோட செய்கிறீர் என்று ஆண்டவரை பார்த்து சில கேள்விகளை எழுப்ப ஆரம்பித்தார். ஆண்டவரும் சொன்னார், நானும் உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன், எனக்கு பதில் சொல்லுங்க, பிறகு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் தேவனால் உண்டாயிட்டோ மனுஷனால் உண்டாயிட்டோ என்று கேட்டார்.
வந்தவன் அத்தனை பேருக்கு நெஞ்சு அடைச்ச மாதிரி நிக்கிறானு. ஏன்னா அவனுக்கு தெரியும் இது தேவனால் உண்டாயிற்று என்று சொல்லுவோமானால் அடுத்த ஆண்டவர் கேட்பார், அப்படியானா நீ ஏன் விசுவாசித்து ஞானஸ்தானம் எடுக்கலன்னு கேட்பார். இல்ல தேவனால் உண்டாகல, இது திடீர்னு அந்த ஆள் குகைக்குள்ள இருந்து வந்து அந்த ஆள் அப்படி பண்ணான்னு சொல்லி மனுஷனால் உண்டாயிட்டு அப்படின்னு சொல்லுவோமானா சனங்கள் கல் எறிஞ்சு கொண்டு விடுவார்கள், அதிகாரிகள் என்று பார்க்க மாட்டார்கள், உயர்ந்த இடத்துல இருக்கிறேன்னு பார்க்க மாட்டாங்க, இறக்கி அடுத்த செகண்டை கீழே இழுத்து போட்டுவாங்க. பெரிய பதவியில் இருப்பாங்க பாருங்க, ஏதாவது ஒரு எலெக்ஷன் நடக்கும், சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும், சிலர் பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்டை கீழே வந்துடுவாங்க. சனங்கள் அந்த அவங்க மேல நியாயம் தீர்த்து விடுவார்கள். ஆகவேதான் இங்க பார்க்கிறோம், இங்க ஆண்டவர் சொல்றார், விசுவாசியாதவனோ தீர்க்கப்படுவாங்க. வசனம் 17 வாசிமா. விசுவாசிக்குள்ள நடக்கும் அடையாளங்களை யாவனே, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாசையை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாபக்கு எதுவான யாது ஒன்றை கொடுத்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர்கள் மேலே கைகளை வைப்பார்கள், அப்பொழுதே அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று சொல்லி கர்த்தர் இவனமாக வாக்குத்தத்தங்களை கொடுத்து தமது ஊழியர்களை அவர் அனுப்பி வைத்தார். அவர்கள் மூலமாக கர்த்தர் இன்றைக்கு அந்த காரியத்தை செய்கிறார். சபையை கர்த்தரோடு கூட இணைஞ்சிருக்க வேண்டும். கர்த்தர் நாமத்தை தொழுது கொள்ளவன் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாமத்தை விசுவாசிக்கிறவன் ஞானஸ்தானம் பெறுவான். கர்த்தருடைய நாமத்தை அப்படி தொழுது கொண்டவன் விசுவாசித்தவனும் ஞானஸ்தானம் எடுத்தவனுக்கும் கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு பெரிய ஒரு விருந்தை கடைசி 2 நிமிஷம் நம்ம தியானித்து நம்ம நிறைவு செய்வோமா? வெளிப்படுத்தின விசேஷத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியம், என்னுடைய அந்த பகுதி வாசிக்கும் போதெல்லாம் ஆச்சரியப்பட்டு போவேன். அப்பாவுடைய அன்பை எண்ணும் பொழுது பெரிய ஆச்சரியமா இருக்கு. தேவன் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு மகத்துவமானவர், எவ்வளவு கரசனை உள்ளவர், எவ்வளவு அக்கறை உள்ளவர் என்பது நமக்கு தெரிகிறது. எடுத்துக்கொள்ளுங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 9, 10 ஆகிய வசனங்களை வாசிங்க. இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ சகல ஜாதிகளிலும், நம்ம யோவேல்ல வாசிக்கும் போது கர்த்தர் நாமத்தை தொழுது கொள்கிறவன் ரட்சிக்கப்படுவான். சரிங்களா? அந்த நாட்களில் ஆசாரியலும் தீர்க்கதரிசியிலும் தான் அந்த அபிஷேகத்தை பெற்றார்கள். ஸோ கர்த்தரா இருக்கிற இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்த பிறகு பிரஜாதியா இருந்தாலும் இயேசு விட்டு வரும் பொழுது, நானும் இயேசப்பாட்ட வரும் பொழுது கர்த்தர் உங்களையும் என்னை ரட்சித்து அந்த அபிஷேகத்தை ஊற்றினாரே, எவ்வளவு பெரிய காரியம். அந்த அடித்தளத்தை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். இவங்களை பின்பு நான் பார்த்த பொழுது இதோ சகல ஜாதிகளிலும் வாசிங்க, கோத்திரங்களிலும் சனங்களிலும் பாஷைக்காரரில் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து, கைகளில் அவர்கள் குருத்தோலை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பதாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். பிரயாசப்பட்ட ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பதாகவும் நிற்க கண்டேன். அவர் மகா சத்தமிட்டு ரட்சிப்பின் மகிமையும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள் என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் எவ்வளவு நல்லவர். லூக்கால ஒரு மனிதன் கேட்கிறான், சிலர் தான் ரட்சிக்கப்படுவார்களோ ஆண்டவரே? அப்படி இல்ல தம்பி, நீங்க கொஞ்சம் இடுக்கமான வாசல் பார்க்காத, உள்ளவா என்று கர்த்தர் அழைச்சார். இங்க உள்ள வந்து பார்த்தா பிரமிக்கத்தக்க விதமாக ஒரு தொகையை கர்த்தர் அங்க என்ன செய்யறார் சொல்லுகிறார் பாருங்களேன். அத்தனை ஆயிரம் பேர், அத்தனை மில்லியன் கோடி இங்க அத்தனை மில்லியன்லாம் இங்க இல்லை. இது ஒருவனாலும் எண்ண முடியாது, ஒருவராலும் எண்ணிக்கைக்கு அடங்காத ஒரு திரள் கூட்டம் நிற்குது. இது எங்க நிற்குது என்று சொன்னால், ஆட்டுக்குட்டி ஆனவராக இருக்கிற கர்த்தராய இயேசப்பாவுடைய சிங்காசனத்துக்கு முன்பதாக எப்படி நிற்கிறார்கள்? கோணி குறுகியா? இல்லவே இல்லை. அவள் வெள்ளை இங்கு தரித்தவர்களா அவருடைய பரிசுத்தத்தை தேவன் விளங்க செஞ்சிருக்கிறார். அவருடைய நீதியை
தேவன் விளங்க செஞ்சிருக்கிறார். அவர்களது பூமியில பட்ட கஷ்டங்களும் பாடுகளும் நிந்தைகளும் அவமானங்களும் புறஜாதியாராலும் சொந்த ஜனங்களாலும் அவங்க அவமதிக்கப்பட்ட எல்லாவற்றையும் பார்த்த ஆண்டவர் அவர்கள் அழுக்கு உடையோட கூட அல்ல, வெண்மை தூய்மையான வெண்மையோடு கூட உச்சி தொடங்கி உள்ளங்கால் வரையிலும் அவர்கள் ஒரு பழுதையும் கர்த்தர் அவர்களை பார்க்காம, உலகம் அவர்கள் மேல 1000 பழுது சொல்லிச்சு, கர்த்தர் அவர்கள் ஒரு பழுதும் பார்க்காம, அதனாலதான் அவர்களுக்கு அந்த வெள்ளை அங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க கழுத்து முதல் அவங்க கரண்டங்கால் வரையிலும் ஒத்த அங்கியாக வெள்ளை அங்கி கொடுக்கப்பட்டு, அந்த இந்த உடையை நீங்க அணிஞ்சு ஆட்டுக்குடியாளுக்கு நீங்க முன்னால நிற்கும் போது உங்க மனசுல எவ்வளவு பூரிப்பு இருக்குமென்று கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அசந்து போய்விடுவீங்க. அதனாலதான் எபிரேயர் ஆக்கியம் சொல்லுகிறார், மேகம் போன்ற எத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க நமக்கு பாரமாய் தோன்றுகிற யாவையும் தள்ளி கலைஞ்சிட்டு விசுவாசத்தை தொடக்கிறவரை முடிச்சு வைக்கிறமா இருக்கிற கிறிஸ்து இயேசுவுக்கு நேராய் பொறுமையோடு ஓட கடவுள். பொறுமையோடு ஓடும் பொழுது இந்த வசனங்களை இந்த வெளிப்படுத்த இந்த வசனங்களை வாசிக்கும் போதெல்லாம் சில நேரங்களில் நான் அழுது கூட இருக்கிறேன். ஆண்டவரே, உங்களுடைய அன்பு இவ்வளவா, உங்களுடைய இரக்கம் இவ்வளவா? ஆமா, இரக்கம் அந்த அளவுக்கு இருக்கு. இல்லை, இங்க தெரிஞ்சு அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குருத்தோலைகளை என்ன செய்தார்கள், தங்கள் கையில் பிடித்து கொண்டு சிங்காசனத்துக்கு முன்பதாய் ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பரிப்போடு நிற்க கண்டேன் என்று சொல்லுவார். அவர் சொன்னார், என் விருந்து சாலைகள் இன்னும் குறைவா இருக்குதா, நீ வீதிகளில் போய் அங்கே இருக்கிற எல்லாரையும் அழைத்து கொண்டு வா. விருந்து சாலையை அவர் உள்ள வந்து பார்க்கிற தேவனாக இருக்கிறார். நீ திட்டுத்தனமா உள்ள வரணும்னு நினைச்சு வச்சுக்குவேன், அங்க வச்சு கேட்பாரு, உன்னுடைய கல்யாண வஸ்திரம் எங்கன்னு கேட்பார். நீ பேர முழிக்கொண்டு இருக்கும். பேர முழிச்சுனா சரி பரவாயில்லன்னு அவர் விட மாட்டார். அழுகையும் பற்கடிப்பு நிறைந்த இடத்துக்கு தூக்கி வீசி விடுவார். அவர் அழைக்கும் பொழுதே வந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வீர்கள். ஆனால் பெரிய ரட்சிப்பு. நாம் இங்கே முழங்கால் படிட்டு நம்ம ஆண்டுடைய சமூகத்தில் நாம் செபிக்க போகிறோம். கேட்ட வசனங்களை நம்ம நினைவு கூறுவோமா? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் ரட்சிக்கப்படுவா. எந்த ராஜாவும் சேனின் மிகுதியால் அவன் ரட்சிக்கப்படான். அங்கிருந்தவன் கேட்கிறான், ஆண்டவரே, ரட்சிக்கப்படுறது சிலர்தானோ என்று சொல்லி. அப்படியானால் தேவனுடைய ராஜ்யத்தில் போஜன பானம் பண்ணுகிறவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். விருந்து சாலையை ஏற்படுத்தினவர் கர்த்தர் தான். அடுத்து பார்க்கிறோம், மூன்றாவதாக யார் ரட்சிக்கப்படுவார் என்று சொன்னால், விசுவாசம் உள்ளவனாய் ஞானஸ்தானம் பெறுகிறவன் தான் ரட்சிக்கப்படும். கண்ணு சுகம் காலு சுகம் எல்லாம் தருவார், தரமாட்டேன்னு சொல்றதில்லை. ஆனா கர்த்தருடைய வார்த்தையை நீ விசுவாசித்து ஞானஸ்தானம் எடுக்கணும், உனக்கு ரட்சிப்பு அவரிடத்திலிருந்து கிடைக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் தான் மக்கள் ஆண்டவரை ஆராதிக்கிற போல இருக்கிறது. ஆனா மொத்த முடிவில் பார்ப்பீர்கள், ஆனால் கர்த்தர் அங்கு எண்ணிக்கைக்கு அடங்காத திரள் கூட்ட மக்களை கர்த்தர் மீட்டு இருக்கிறார். அவர்களுக்கு வெண்வஸ்திரத்தை தேவன் விடுத்து வைத்திருக்கிறார். அந்த நாள் நல்ல நாள், அது மகிழ்ச்சியான நாள். வெற்றியின் அடையாளமாக அவங்க கைகளை குருத்தோலையை பிடித்துக் கொண்டு ஒரு பழுதும் இல்லை சொன்னார். என் குமாரத்தையே உள்ள ஒரு பழுதும் இல்லை, என் மனவாட்டியே உள்ள ஒரு பழுது இல்லை. பிதாவுக்கு முன்பதாக ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பதாக நிற்கும் பொழுது பெரிய பாக்கியம். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். இனி எவ்வளவு காலம் செல்லும் நமக்கு தெரியல. எவ்வளவு காலம் சென்றாலும் இந்த வெளிப்படுத்தல வாசித்த வசனத்தின்படி அவருக்கு முன்பதாக நிற்க கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை அருள்வாராக. பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காக உங்களுடைய சமூகத்தை நாங்கள் செபிக்கிறோம். இன்றைக்கு இந்த கர்த்தருடைய வார்த்தையை கூடி எங்கெல்லாம் கேட்கிறாங்களோ கர்த்தர் உங்க பிள்ளைகளை யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க.
இன்றைக்கு இந்த மக்கள் யாவருக்கும் மிகப்பெரிய ரட்சிப்பை கொடுங்க. இப்பொழுது இருக்கிற அந்த கால சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். சீக்கிரமா முதல் ஆலயத்தில் உங்க பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தொழுது கொள்ள கர்த்தர் உதவி செய்ய வேண்டும். ஆண்டவரே, இந்த நாளை நீங்க ஆசீர்வதிப்பதற்காக நன்றியப்பா. வசனங்களை கேட்ட அத்தனை மக்களையும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இவர்கள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். நீதியை விளங்க செய்யுங்கப்பா. இரக்கம் பாராட்டுங்க. நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி. உலகத்தோடு ஒத்து போகாமல் சிலர் அந்த லிஸ்டுக்கு வராம கர்த்தரால் கனப்படுத்தப்பட உதவி செஞ்சிடணும். இயேசுவின் நாமத்தினால இவர்களையும் இவருடைய தொழில்களை ஆசீர்வதிங்க. இவங்க சரீரங்களை நல்ல சுகபலத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. சொல்லுங்க, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவலுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களில் நீ மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய அந்நியன் ஐக்கியம் வந்திருக்கும் யாவரோடும் என்றும் என்றும் சதா காலங்களில் காணப்படுவதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம்.